ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக ஆரஞ்சு ஜெல்லி எப்படி செய்யுதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஜெல்லி செய்கிறதுக்காக மூணு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி ஜூஸ் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஜூஸ் எடுத்தாச்சு. இது நான் ஜெல்லி செய்கிற பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். கலருக்காக நான் ஒரு பிஞ்ச் ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிறேங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை நான் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவும் சர்க்கரையும் நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்ததுனால மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ தான் கார்ன்ஃப்ளவர் திக்காக ஆரம்பிச்சிருக்குங்க, இன்னும் நல்லா திக்காகணும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஷைன் ஆகணும், அப்போ தான் கார்ன்ஃப்ளவர் நல்லா குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம இதை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஒரு ரெண்டு மூணு ட்ராப் நெய் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், நம்ம ஆரஞ்சு ஜெல்லியை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, இது ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு மூணு மணி நேரம் வச்சு எடுக்கலாங்க. நல்லா செட் ஆகிருக்கு. இந்த மாதிரி குக்கி கட்டர் எடுத்துகிட்டு ஜெல்லி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஜெல்லி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த ஜெல்லி செய்கிறதுக்காக நம்ம ஜெலட்டின், அகரகர் எதுவுமே யூஸ் பண்ணலங்க. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டான ஆரஞ்சு ஜெல்லி செஞ்சுருக்கோங்க. இந்த ஆரஞ்சு ஜெல்லி ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. தேங்க்யூ.